Question number 10.25. What are the remedial measures to control noise pollution? Use of noise barriers, newer roadway for surface transport, traffic control, regular in times for heavy vehicles, installations of noise barriers in the workplace, regulation of loudspeakers. ஒலித்தடைகளை ஏற்படுத்துதல், தரைவழி போக்குவரத்திற்கு புதிய சாலைகளை ஏற்படுத்துதல், போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்துதல், கனரக வாகனங்கள் செல்லும் நேரத்தை கட்டுப்படுத்துதல், வேலை செய்யும் இடங்களில் ஒலி தடுப்பான்களை நிறுவுதல், ஒலி பெருக்குகளை கட்டுப்படுத்துதல் ஆகிய வழிமுறைகள் ஒலி மாசடைவதை கட்டுப்படுத்தும்.